ஹலோ சுட்டீஸ், இன்னைக்கு நாம காட்டு விலங்குகளின் பெயர்களை தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தெரிந்து கொள்வோமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிங்கம், lion, புலி, tiger, கரடி, bear, யானை, elephant, குரங்கு, monkey, சிவிங்கி புலி, cheetah, சிறுத்தை புலி, leopard, பெருஞ்சிறுத்தை, jaguar, கருஞ்சிறுத்தை, black panther, கழுதை புலி, hyena, கவடிமா, yak, ஓநாய், wolf, ஒட்டகம், camel, ஒட்டக சிவிங்கி, giraffe, பனிக்கரடி, polar bear, காண்டாமிருகம், rhinoceros, வரிகுதிரை, zebra, மான், deer, பாம்பு, snake, கங்காரு, kangaroo, மரி, fox, எறும்பு தின்னி, pangolin, பாட்டுப்பன்றி, wild pig, முகலை, crocodile, நீர்நாய், water, பாண்டா கரடி, panda bear, முனிதப்பன்றி, hedgehog, கீரி, mongoose, பச்சோண்டி, chameleon, மனித குரங்கு, gorilla, முயல், rabbit, காட்டுப்பூனை, wild cat, காட்டெருமை, wild buffalo, உடம்பு, monitor lizard, அணில். squirrel. ஓகே சுட்டீஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.